பார்த்து உட்காருங்க. ரைட். அவ்வளோதான். சொல்லுங்க, எப்படியா மாடு பிடிக்கிறது, எப்படி கையை வைக்கணும்? ஆமாம், அவருக்கு மாடுனால அவரோட கால் இதாக இருக்குது. செஞ்சு காட்டுங்கய்யா. அப்படி பிடிக்கணும் மாடு கொம்பு. இது அந்த திமுலை பிடிக்கிறது தானே? திமுலை இதுக்குள்ளே தான் வருமா? சரி, இவ்வளோ தான் வரும். சரி, விரல் எப்படி இருக்கணும்? இந்த இது இதான் கரெக்டு. திரும்ப பிடிங்க. ஓடி வந்து பிடிக்கிறது எப்படி? மாட்டோட ஸ்பீடுக்கு எதுக்கு சம்மந்தம் இருக்கா? இப்போ இதுக்கு ஒரு ஸ்பீடோ மீட்டர் இருக்குது. மாட்டுக்கு பிடிந்து ஓடி வரும் மாடு. ஓடி போய் அப்படி டக்கு ஓடி போய் பிடிக்கும். அதோட ஸ்பீடுக்கு மேட்ச் ஆகணும். அது பக்கத்தில் போய் அதுக்கு சம்மந்தப்பட்டு வரும்போது தாவக்கூடாது. அது மிஸ் ஆகக்கூடாது. கடுகு. ரைட். திரும்ப நமக்கு ஒரு தடவை செஞ்சு காட்டுங்க.